ஹாய், இன்றைக்கி கற்பூரவள்ளி இலையில் எப்படி ரசம் வைக்கிறதும் பார்க்கலாம் வாங்க. ஸோ ஒரு ஜார் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் பெப்பர், சீரகம், ஒரு பச்சை மிளகா, 4-5 பல் பூண்டு. ஸோ பச்சை மிளகா வந்து ஒன்று தான் ஆட் பண்ணுறேன், ஏன்னா குழந்தைங்களும் இதை சாப்பிட்லாம் இல்லையா, அதனால். இல்லை உங்களுக்கு காரம் தூக்கலாம் வேணால் இன்னொரு பச்சை மிளகாவும் பெப்பர் இன்னும் கொஞ்சம் தூக்கலாக வச்சா நம்ம எல்லோரும் நமக்கு ஏற்ற மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கலாம். இது குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிடலாம். அது மாதிரி தான் நான் செஞ்சுருக்கேன். ஸோ தக்காளி ஒரு 2 தக்காளி எடுத்து போட்டுக்கோங்க, புளியை கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ தாளிச்சிடலாம். ஸோ கடுகு, சீரகம், உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு, காஞ்ச மிளகா வந்து ஆப்ஷனல் தாங்க, இது நான் பாப்பாவுக்கும் இதான் கொடுக்க போகிறேன், அதனால் நான் போடலை. ஸோ இப்போ அரைச்சி வச்ச இந்த கற்பூரவள்ளி இலை இதை வந்து போட்டுடலாம். போட்டுட்டு எவ்வளோ தண்ணினா ஓரளவுக்கு ஒரு கிளாஸ் 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு, அப்புறம் வந்து கொஞ்சம் புளி கரைசலை ஊற்றிட்டு, அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டிங்கன்னா போதுங்க, கற்பூரவள்ளி இலை ரெடி. அது எப்போ நீங்கள் ஆஃப் பண்ணணும்னா லைட்டாக கொதி வர போகும்போது, ரொம்ப கொதிக்கூடாது, பொதுவாகவே ரசம் கொதிக்கூடாது, அதே தாங்க இருக்கும். ஸோ கொதி வர டைமில் டக்குன்னு ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா கற்பூரவள்ளி ரசம் ரெடி. இது நீங்கள் சாப்பாடு வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம், இல்லை நீங்கள் குடிக்கலாம். ஸோ எப்படி வேணால் சாப்பிட்லாம். ஸோ உங்களுக்கு கோல்டோ இரும்பலோ வர மாதிரி இருக்கிற ஆல்ரெடி வந்துச்சுன்னா இது மாதிரி நீங்களே வீட்டில் வச்சு சாப்பிட்லாங்க. இல்லை நீங்கள் போகிற போக்கில் 2 இலை வீட்டில் இருந்துச்சுன்னா அதை வந்து வாயில் போட்டு கசக்கிட்டோ சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா ஸோ ஒரு 2 இலையை எடுத்துக்கிட்டு அதை லைட்டாக சூடு காமிச்சு கல்லுப்பொடி சேர்த்து கசக்கி, ரொம்பலாம் கொடுக்குறாங்க, ஒரு ml கணக்கு தான், அதில் அது கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க, ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தீங்கன்னா வாரத்தில் 2 நாள் 3 நாள் தான் கொடுக்கணும். அது டெய்லியும் இதை கொடுக்கக்கூடாது குழந்தைங்களுக்குன்னா. நம்மனா நம்ம எப்போ வேணால் சாப்பிட்டுக்கலாம்.